வணக்கம் நண்பர்களே. உலக வாழ் திருக்குறள் சார்ந்தோர் பெருமக்களே, உலகெங்கும் என்னிடத்தில் திருக்குறள் பயின்று வருகின்ற என்னுடைய மாணவ செல்வங்களே, இன்று ஆஸ்திரேலியாவில் மெஸ்பன் நகரில் டாக்டர் அருண் போஜராஜன் ஐயா வீட்டில் இருக்கிற திருக்குறள் சிலை முன்பாக திருவள்ளுவர் தினம் 2057 16/1/2026 அன்று திருக்குறள் முற்றோதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்று அதிகாரம் 121 நினைந்தவர் புலம்பல். உள்ளினும் தீரா பெருமகிழ் சேதலால் கல்லினும் காமம் இனிது எனைத்தொன்றும் இனிதே காமம் தான் வீழ்வார் நினைப்ப வருவதொன்றியல். நினைப்பவர் போன்று நினையார்கொள் தும்பல் செனப்பது போன்று கெடும். யாமும் உளியன்கொள் அவர் நெஞ்சத்து எம் நெஞ்சத்து ஓ உளரே அவர். தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நானார்கொள் எம் நெஞ்சத்து ஓரல். மற்றியான் என்னுள்ளேன் மன்னோ அவரோடும் யான் உற்றனால் உள்ள உளன். மறப்பின் எவனவன் மற்கொள் மரப்பரியன் உள்ளினும் உள்ளம் சுடும். எனைத்து நினைப்பியும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. விளியும் என் இன்னுயிர் வேறல்லர் என்பார் தொழிலின்மை ஆற்ற நினைத்து. விடாது சென்றாரை கண்ணினால் காண படாது வாழிமதி. அதிகாரம் 122 கனவு நிலை உரைத்தல். காதலர் தூதோடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொள் விருந்து. கயல் உண்கண் யான் இறப்ப துஞ்சின் கலந்தார்க்கு ஒயல் உண்மை சாற்றுவேன் மண். நனவினால் நல்காரவரை களவினால் காண்டலின் உண்டான் உண்டியன் உயிர். கனவினால் உண்டாகும் காமம் நனவினால் நல்காரை நாடு தரற்கு. நனவினால் கண்டதும் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கிற மண். நனவினால் நல்கார் கொடியார் கனவின் என்மென்மை பிழிப்பது. துஞ்சுங்கால் தோல்மலர் ஆகி விடுக்குங்கால் நெஞ்சத்து ஆவர் விரைந்து. நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர். நனவினால் நம்பித்தார் என்பர் கனவினால் காணார் கொள்ளிய ஊரவர். அதிகாரம் 123 பொழுது கண்டு இரங்கல். மாலையோ அல்லை மணந்தார் உயிரினும் வேலை நீ மாழிய போது. புன்கண்ணை வாழி மருள் மாலை எம் கேள்போல் வன்கண்ணரதோ துணை. பனி அரும்பி பைதல் கொள் மாலை துணி அரும்பி துன்பம் வளர வரும். காதலர் இல்வழி மாலை கொலை கலத்தி ஏதிலர் போல வரும். காலைக்கு செய்த நின்று எவன் கொல்யான் மாலைக்கு செய்த பகை. மாலை நோய் செய்தால் மணந்தார் அகலாது காலை அறிந்தது இல்லேன். காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் என் நோய். அழல் போலும் மாலைக்கு தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. பதிமறிந்து பைதல் உழைக்கும் மதிமறிந்து மாலை படத்தரும் பொழுது. பொருள் மாலை யாளரை உள்ளி மருள் மாலை மாயும் என் மாயா உயர். பொருள் மாலை யாளரை உள்ளி மருள் மாலை மாயும் என் மாயா உயிர். அதிகாரம் 124 உறுப்பு நலன் அழிதல். சிறுமை நமக்கொழிய சேன் சென்றார் உள்ளி நறுமண நாளின கண். நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண். தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்தனால் வீங்கிய தோல். பனை நீங்கி பைதொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோல். கொடிய கொடுமை உரைக்கும் தொல்கவின் வாடிய தோல். தொடியோடு தோல் நெகிழ நோவல் அவரை கொடியார் என கூறல் நந்து. பாடு பெரிதியே நெஞ்சே கொடியார் என் பாடுதோல் பூசல் உரைத்து. முழங்கிய கைகளை ஓக்க பசந்து பைதொடி பேதை நுதல். முழங்கிடை தன்வழி போழ புற்ற பேதை பெருமழை கண். கண்ணின் பசப்போ பருவரல் ஏதின்றே உண்ணுதல் சேதல் கண்டு. அதிகாரம் 125 நெஞ்சோடு கிளத்தல். நினைத்தென்று சொல்லாய நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வளோ தீர்க்கும் மருந்து.
காதல் அவரிலர் ஆக நீ நோவது பேதை வாழி நெஞ்சு இருந்துள்ளி என்பதில் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார் கண்ணியல் கண்ணும் கொலத்தேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணல் உற்று செற்றார் என்னை கண் விடல் உண்டே நெஞ்சம் உற்றார் உறாதவர் கலந்துரைந்தும் காதலர் கண்டால் புணர்ந்துணர்வாய் பொய்க்காய்வு காய்திய நெஞ்சு காமம் விடு ஒன்றோ நான் வீடு நன்னெஞ்சே யாமே பொறே இவ்விரண்டு பிரிந்தவர் நல்காருந்து ஏங்கி பிரிந்தவர் பின் செய்வார் பேதைய நெஞ்சு உள்ளத்தார் காதல் அவராக உள்ளினி யாருள்ளி சேரிய நெஞ்சு துண்ணத் துறந்தவர் நெஞ்சத்து உடையமா இன்னும் இழந்தும் கவின். அதிகாரம் 126 நிறையழிதல். காம கணிச்சு உடைக்கும் நிறை என்னும் நாணுத்தாழ்வித்த கதுவு காமம் என ஒன்றோ கண் என்ற நெஞ்சத்தை யாமத்து ஆளும் தொழில் மரப்பேன் மண் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்பல் போல் தோன்றிவிடும் நிறையுடையேன் என்பேன் மண் காமத்து யானோ நிறையுடையேன் என்பேன் மண் யானோ என் காமம் மறையிருந்து பண்டுபடும் சற்றார்பின் சல்லா பெருந்தகமை காமனோய் உற்றார் அறிவதொன்று அன்று செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றன்னர் உற்ற நேர் துயர் நான் என ஒன்று அறியலும் காமத்தால் பேனாயர் பெற்ற செய்யின் பன்மாய கல்வன் பனிமொழி அன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை புலப்பல் எனச் சென்றேன் புள்ளினேன் நெஞ்சம் கலத்தல் உருவது கண்டு திறந்தியில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புனர் துடி நிற்பு எனல். அதிகாரம் 127. அதிகாரம் 127 அவர் வழியின் விரும்பல். வாளற்ற புற்கண்ட கண்ணும் அவர் சென்ற நாள்வற்றி தேய்ந்த விரல் இளங்கிழியார் இன்று மறைப்பெண் என் தோல் மேல் கலங்கழியும் காரிகை நீத்து ஊரல்ன செய்ய உள்ளம் துணையாக சென்றார் வரல்ன செய்யும் உளேன் கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளி கோடு கோடு ஏறும் என் நெஞ்சு கான் கமன் கொன்கனை கண்ணார கண்டபின் நீங்கும் என் மின் தோல் பசப்பு வரிகமன் கொன்கன் ஒரு நாள் பருவரன் பைதல் நோய் எல்லாம் கெட புலப்பியன் கொள் புள்ளுவேன் கொள்ளோ கலப்பியன் கொள் கண்ணன்ன கேளிர் வரின் வினைகளத்து வென்றிக வேந்தன் மனைகளத்து மாலை அயர்க்கும் விருந்து ஒரு நாள் 7 நாள் போல் செல்லும் சேன் சென்றார் வருநாள் வைத்து இயங்குபவர்க்கு பெரின் எண்ணாம் பெற்ற கால் எண்ணாம் உரின் எண்ணாம் உள்ளம் உடைத்து கால். அதிகாரம் 128 குறிப்பறிவுறுத்தல். கரப்பினும் கைகின்ற ஒல்லானின் உன்கண் உரைக்கல் உருவதொன்று உண்டு கண்ணிறைந்த காரிகை காப்பு மேற்மேல் தோல் பேதைக்கு பெண்ணிறைந்த நீர்மை பெரிது மணியில் திகழ்தரு நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வதொன்று உண்டு முகல் மொக்குள் உள்ளது நாட்டம் போல் பேதை நகல் மொக்குள் உள்ளது ஒன்று உண்டு செறிதொடி செய்திருந்த கல்லும் உயர்த்துவர தீங்கும் மருந்தொன்று உடைத்து பெரிதாற்றி பெற்ப களத்தால் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வது உடைத்து தன்னம் துறைவன் தனந்தமை நம்பினில் முன்னம் உணர்ந்த வலை நெருநற்று சென்றார் எம் காதலர் யாவும் 7 நாள் மேனி பசந்து தெடு நோக்கி மென்னூலும் நோக்கி அடிநோக்கி அஃதாண்டு அவள் செய்தது பெண்ணினால் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு. அதிகாரம் 129 புணர்ச்சி விதும்பல். உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கல்லுக்குள் காமத்திற்கு உண்டு திணைத்துணையும் ஊடாமை வேண்டும் பணத்துணையும் காமம் நிறைய வரின் பேணாது பெற்றவே செய்யினும் கொன்கனை காணாது அமைவல கண் ஊடற்கண் சென்றேன் மண் தோழி அது மருந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு எழுதுங்கால் கோல் காணா கண்ணிய போல் கொன்கண் பழிகாணின் கண்ட இடத்து காணுங்கால் காணின் தவறாய காணாக்கால் காணின் தவறல்லவை உய்த்தல் அறிந்து புனல் பார்வையில் போல் பொய்த்தல் அறிந்தது என் புலந்து இழித்தக்க இன்னாசேனும் கழித்தார்க்கு கல்வற்றே கல்வனின் மார்பு மலரினும் மெல்லியது காமம் சிலரினதன் செவ்வி தலைப்படுவார் கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லினும்
எண்ணினும் தான் விருப்புற்று. அதிகாரம் 130. நெஞ்சொடு புலத்தல். அவர் நெஞ்சு அவர் காதல் கண்ணும் எவன் நெஞ்சு நியமக்கு ஆகாதது. ஊதாதவர் கண்ட கண்ணும் அவரை சரார் என சேரிய நெஞ்சு. கெட்டார்க்கு நத்தாரில் என்பதே நெஞ்சே நீ பட்டாங்க அவர் பெண் சதல். இனி என்ன நின்னோடு சூழ்வார்க்கு நெஞ்சே துணி அரும்பி தூவார்கண் மற்ற. பெறாமை அஞ்சும் பெரின் பிரிவு அஞ்சும் அறார் இடுமைக்கு நெஞ்சு. தனியே இருந்து நினைத்த கால் என்னை தினியே இருந்தது என் நெஞ்சு. நானும் மறந்தேன் அவர் மலக்கல்லா என் மாடா மன நெஞ்சில் பட்டு. எல்லின் இழிவாம் என்று எண்ணி அவர் திறம் உள்ளவன் உயிர்காதல் நெஞ்சு. துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சம் துணையல் வழி. தஞ்சம் தமரல்லர் ஏதிலர் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி. அதிகாரம் 131. புலவி. புல்லாயிரா புலத்தை அவர் ஊறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. உப்பமைந்தற்றால் புலவி அதி சிறிது மிக்கற்றால் நீளவிடல். அளந்தாரை அல்லல் நோய் செய்தாற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல். ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று. நலத்தகை நல்லார்க்கு ஏர் புலத்தகை பூவண்ண கண்ணாரகத்து. துணியும் புலவியும் இல்லாயின் காமும் கனியும் கருக்காமற்று. ஊடலில் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவது அன்றுகொள் என்று. நோதல் என்று நொந்தார் என்று அக்தரியும் காதலர் இல்லா வழி. நீரும் நியல் இனிதே புலவியும் வீணர் கண்ணே இனிதே. ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா. அதிகாரம் 132. புலவி நுணுக்கம். பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நன்னின் பரத்தனின் மார்பு. ஊடி இருந்தேமா தும்பினார் யாம் தம்மை நீடு வாழ் என்பாக்கு அறிந்து. கோட்டுப்பு சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று. யாரினும் காதலும் என்றேனா ஓடினால் யாரினும் யாரினும் என்று. எம்மை பிறப்பில் பிரிகலம் என்றேனா கண்ணீரை நீர் கொண்டனள். உள்ளினேன் என்மற்று ஏன் மறைந்தீர் என்றென்னை புல்லால் புலத்தக்க கனல். வழித்தினால் தும்பினாக அழிதழுதால் யாருள்ளி தும்பினீர் என்று. தும்ம செருப்ப அழுதால் நுமருள்ளல் எம்மை மறைந்தீர என்று. தன்னை உணர்த்தியும் காயும் பிறர்க்கு நீரர் ஆகுதீர் என்று. நினைத்திருந்து நோக்கியும் காயும் அனைத்தினீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. அதிகாரம் 133. ஊடல் வகை. இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லதும் அவர் அளிக்குமாறு. ஊடலில் தோன்றும் சிறு துணி நல்லலி வாடினும் பாடுபெறும். புலத்தலில் புத்தியல் நாடு உண்டோ நிலத்தோடு நீர் ஏந்த அன்னாரகத்து. புள்ளிவிடா புலவையில் தோன்றும் என் உள்ளம் உடைக்கும் படை. தவளிரர் ஆயினும் தாம்புழுவார் மென்தோல் அகலில் ஆங்கொன்று உடைத்து. ஊடலில் உண்டது அறல் இனிது காமும் புனதலில் ஊடல் இனிது. ஊடலில் தோற்றவர் வென்றார் அது மண்ணும் கூடலில் காணப்படும். ஊடி பெருகுவோம் கொல்லோ நுதல் வேப்ப கூடலில் தோன்றிய உப்பு. ஊடுக மண்ணோ ஒளியை யாம் இருப்ப நீடுக மண்ணோ இரா. ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடி முழங்க பெறின். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவள்ளுவர் ஆண்டு 2057 16/1/2026 ஆஸ்திரேலியா மெல்பர்ன் நகரில் இருந்து மருத்துவர் மதிப்பிற்குரிய டாக்டர் அருண் போஜராயன் ஐயா இல்லத்தில் இருக்கிற திருவள்ளுவர் சிலை முன்பாக திருக்குறள் முற்றோதல் நடைபெற்றது. முதல் அதிகாரத்திலிருந்து கடைசி அதிகாரம் வரை ஓதப்பட்டது. இந்த வாய்ப்பை நல்கிய மதுரை வாழ் சான்றோர் போஜராஜன் ஐயா, ஆசிரியர் ஓய்வு இளமதி போஜராஜன் ஐயா, அவருடைய செல்ல மகள் பவானி போஜராஜன் சிங்கப்பூரில் இருந்து என்னுடன் பயணம் செய்து வந்திருக்கிறார்கள். இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய நல்லுள்ளங்கள் அவங்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும்
டாக்டர் போஜராஜன், அருண் போஜராஜனுடைய மகன் நல்ல தம்பி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.